வியூவர்ஸ், உலகத்துல உள்ள ரொம்பவும் வித்தியாசமான விமானங்களையும் ஹெலிகாப்டர்களையும் பத்தி தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த விமானங்களுடைய வேகத்தையும் அளவையும் பார்த்து கண்டிப்பா ஆச்சரியப்படுவீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. அப்படியே நம்ம தமிழ் கலாட்டா நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம முதல்ல பார்க்க போறது மார்டின் F-35. இந்த விமானம் ஹெலிகாப்டர் மாதிரி வெர்டிகலாவும் டேக் ஆஃபும் லேண்டிங்கும் பண்ணும். இதனால இதுக்கு ரன்வேயே தேவையில்ல. எந்த இடத்துல வேணும்னாலும் இதை ஈஸியா டேக் ஆஃபும் லேண்டிங்கும் பண்ண முடியும். இந்த விமானம் அதிகபட்சமா 1930 km/h ஸ்பீட்ல போகும். இதுல இருக்கிற எக்ஸ்டர்னல் கன் போர்ட் மூலமா பாம்புகளையும் எடுத்துட்டு போய் போட முடியும். பறக்கும் போதும் வானத்திலேயே இதுக்கு ஃபியூவலை ரீஃபில் பண்ணிக்க முடியும். அதிகபட்சமா இந்த விமானத்துல 50,000 ஃபீட் உயரம் வரைக்கும் பறக்க முடியும். அடுத்தது ஸ்டார்ட் லான்ச் 351. விமானங்கள்லயே இந்த விமானத்துக்கு தான் ரொம்பவும் நீளமான ரெக்கைகள் இருக்குது. இந்த விமானத்துடைய ரெக்கையுடைய நீளம் மட்டுமே 117 மீட்டர். இந்த விமானத்தை ஸ்பேஸ் ராக்கெட்டுகளை எடுத்துட்டு போறதுக்காக தான் இதை உருவாக்கி இருக்காங்க. இதுல 2500 டன் வெயிட்ட கூட ஒரே டைம்ல எடுத்துட்டு போக முடியும். அடுத்தது Tu-95 பாம்பர். பாம்புகளை அதிக அளவுல எடுத்துட்டு போய் போடுறதுக்காகவே இந்த விமானத்தை உருவாக்கி இருக்காங்க. இதுல 4 இன்ஜின்கள் இருக்குது. 4 இன்ஜினும் சேர்ந்து 60,000 ஹார்ஸ் பவர் கொடுக்குது. இந்த விமானத்துக்கும் வானத்திலேயே ஃபியூவலை ரீஃபில் பண்ணிக்கலாம். இதுல பேசஞ்சர்ஸ் எல்லாம் டிராவல் பண்ண முடியாது. பாம்புகளை எடுத்துட்டு போய் போடுறதுக்காக மட்டுமே இந்த விமானத்தை உருவாக்கி இருக்காங்க. அடுத்தது கான்கோர்ட் சூப்பர் சோனிக். பயணிகள் விமானத்திலேயே இந்த சூப்பர் சோனிக் விமானம் தான் ரொம்பவும் வேகமா போற விமானம். இந்த விமானம் அதிகபட்சமா 2300 கிலோமீட்டர் ஸ்பீட் வரைக்கும் போகும். லண்டன்ல இருந்து நியூயார்க்குக்கு வெறும் 2 மணி நேரம் 52 நிமிஷத்துல போய் உலக சாதனையையும் படைச்சிருக்கு. ஆனா 2003லயே இதுல பேசஞ்சர் விமானங்களை நிறுத்திட்டாங்க. இப்ப இதுக்கு அடுத்ததா டார்க் ஸ்டார்ங்கிற இந்த ஹைப்பர் சோனிக் ஏர்கிராஃப்ட உருவாக்கி இருக்காங்க. டாப் கன் படத்துல கூட டாம் க்ரூஸ் இந்த ஏர்கிராஃப்ட ஓட்டுற மாதிரி காட்டியிருப்பாங்க. இந்த ஏர்கிராஃப்ட் அதிகபட்சமா 12,600 கிலோமீட்டர் ஸ்பீட் வரைக்கும் போகுமா. இப்ப இருக்கிற ஏர்கிராஃப்ட்கள்லயே இதுதான் ரொம்பவும் ஸ்பீடா போற ஏர்கிராஃப்டும் கூட. அடுத்தது ஏர்பஸ் பெலுகா எக்ஸல். முதல்ல யுக்ரைனுக்கு சொந்தமான ஆண்டோனோவ் AN-225ங்கிற இந்த விமானம் தான் உலகத்திலேயே மிகப்பெரிய கார்கோ விமானமா இருந்துச்சு. ஆனா ரஷ்யா உக்ரைன் வார்ல ரஷ்யா இந்த விமானத்தை உடைச்சிட்டாங்க. இப்ப இதுக்கு அடுத்ததா இந்த ஏர்பஸ் பெலுகா தான் லார்ஜஸ்ட் கார்கோ விமானமா இருக்குது. மிகப்பெரிய பொருட்கள் எல்லாம் இப்ப இந்த விமானம் மூலமா தான் ஒரு நாட்டுல இருந்து இன்னொரு நாட்டுக்கு எடுத்துட்டு போறாங்க. இதுக்கு அடுத்ததா நாசாவுடைய சூப்பர் கப்பிங்கிற இந்த விமானம் தான் இரண்டாவது மிகப்பெரிய கார்கோ விமானம். 1960ல இருந்து இப்ப வரைக்கும் 65 வருஷமா இந்த விமானம் ஆபரேட்டிங்ல இருக்குது. இந்த விமானத்துடைய மேல் பகுதியை ஸ்டீல் பிளேட்டுகளால கவர் பண்ணிருக்காங்க. இதனால கடினமான வெதர் கண்டிஷன்லயும் இந்த விமானம் ஈஸியா பறக்கும். அடுத்தது சூப்பர் ஸ்கூப்பர். தீயணைப்பு விமானங்கள்லயே இந்த சூப்பர் ஸ்கூப்பர் விமானம் தான் மிகப்பெரிய விமானம். இது ஒரு டைம்ல 14,000 கேலன் தண்ணீரை எடுத்துட்டு போய் ஒரே நிமிஷத்துல டிராப் பண்ணும். வெறும் 5 நிமிஷத்துல தண்ணீரையும் ஃபில் பண்ணிடும். 30,000 LBS வெயிட்ல இருக்கிற இந்த விமானத்தினால ரொம்பவும் லோ லெவல்லயும் பறக்க முடியும். இதனால நெருப்புக்கு பக்கத்திலேயே போய் இதால தீயணைக்க முடியும். அடுத்தது பெல் போயிங் V-22. இது விமானத்தையும் ஹெலிகாப்டரையும் மிக்ஸ் பண்ணி உருவாக்குன ஒரு வெஹிக்கிள். இதால ஹெலிகாப்டர் மாதிரி வெர்டிகலா டேக் ஆஃபும் லேண்டிங்கும் பண்ண முடியும். இதை ஏரோப்ளேன் மோடுக்கு மாத்தும் போது இதோட ரெக்கைகள் டர்ன் ஆகி விமானம் மாதிரி ஸ்பீடா பறக்கும். அமெரிக்க ராணுவத்துல இதுக்கு பின்னாடி மிஷின் கன்களை செட் பண்ணி எதிரிகளை சுடுறதுக்கு இந்த விமானத்தை பயன்படுத்துறாங்க. ஏன்னா இதால ரொம்பவும் லோவான அளவுலயே ஸ்டெடியா பறக்க முடியுமா. அடுத்தது வால்கிரை XP-70. அமெரிக்கன் ராணுவத்துல மிசில்களை எடுத்துட்டு போறதுக்காகவே இந்த விமானத்தை உருவாக்கி இருக்காங்க. மிசில்களை எடுத்துட்டு போற விமானங்கள்லயே இதுதான் ரொம்பவும் ஸ்பீடா போற விமானம். இந்த விமானத்துக்கு பின்னாடி 6 ஜெட் இன்ஜின்கள் இருக்குது. இதனால அதிகபட்சமா 3670 km/h ஸ்பீட்ல பறக்கும். இப்ப இதுல ஒரே ஒரு விமானம் தான் வர்க்கிங் கண்டிஷன்ல இருக்குது. 1956ல இந்த விமானத்தை உருவாக்கி இருக்காங்க. அந்த டைம்ல இதுதான் ரொம்பவும் வேகமா போற விமானமாவும் இருந்துச்சு. இந்த விமானத்துடைய ரெக்கைகள் ஸ்பீடுக்கு ஏத்த மாதிரி இப்படி மடங்கிக்கும். ஏகப்பட்ட நாடுகள் மேல பாம்பு போட்ட இந்த விமானம் இப்ப அமெரிக்கன் நேஷனல் மியூசியம்ல இருக்குது. அடுத்தது மில் V-12. இதுவரைக்கும் உருவாக்கின ஹெலிகாப்டர்கள்லயே இந்த மில் V-12 ஹெலிகாப்டர் தான் மிகப்பெரிய ஹெலிகாப்டர். ரஷ்யா சோவியத் யூனியனா இருக்கும்போது 1971ல இந்த ஹெலிகாப்டரை உருவாக்குனாங்க. இந்த ஹெலிகாப்டர்ல ஒரே நேரத்துல 200 பேர் டிராவல் பண்ணி உலக சாதனையை பண்ணுச்சு. அந்த டைம்ல விமானங்களை விட ஹெலிகாப்டர்களை தான் எல்லா நாடுகளும் போட்டி போட்டுக்கிட்டு உருவாக்கிட்டு இருந்தாங்க. இந்த ஹெலிகாப்டரால 40,000 கிலோ வெயிட்ட கூட தூக்கிட்டு பறக்க முடியுமா. இப்ப இதுவும் மக்கள் பார்வைக்காக ரஷ்யாவுல தான் இருக்குது. இப்ப இருக்கிற ஹெலிகாப்டர்கள்ல இந்த சின்ன 47ங்கிற ஹெலிகாப்டர் தான் அதிகமான வெயிட்டுகளை எடுத்துட்டு போற ஹெலிகாப்டரா இருக்குது. இதுல ஒரே நேரத்துல 147 பேர் டிராவல் பண்ண முடியுமா. இதுக்கு அடுத்ததா இந்த S-64 ஸ்கை கிரேன் ஹெலிகாப்டர் தான் மிகப்பெரிய ஹெலிகாப்டர். இது ஒரு மல்டி ஆபரேட்டிங் ஹெலிகாப்டர். இத வச்சு நெருப்பு அணைக்கிறது, வெயிட்டான பைப்புகளை போன்ற பொருட்களை எடுத்துட்டு போய் பிக்ஸ் பண்றதுன்னு நிறைய வேலைகளுக்கு இந்த ஹெலிகாப்டரை பயன்படுத்துறாங்க.
இப்ப இருக்கிற ஹெலிகாப்டர்கள்லயே இந்த ஹெலிகாப்டர் தான் ரொம்பவும் ஷேக் ஆகாம ஸ்டடியா பறக்குமா. இதனாலதான் உயரமான இடங்கள்ல டவர்களை பிக்ஸ் பண்றதுக்கு கூட இந்த ஹெலிகாப்டரை பயன்படுத்துறாங்க. அடுத்தது ஸ்ட்ராங்கஸ்ட் ஏர்கிராஃப்ட். சோவியத் யூனியனா இருக்கும்போது ரஷ்யா உருவாக்கின VVA-14ங்கிற இந்த விமானம் தான் உலகத்துல உருவாக்கின முதல் வெர்டிகல் டேக் ஆஃப் விமானம். அந்த டைம்ல இருந்து ரொம்பவும் ஸ்ட்ராங்கான விமானமும் இதுதான் சொல்றாங்க. இதால தரையிலையும் லேண்ட் ஆக முடியும், தண்ணிலையும் லேண்ட் ஆக முடியும். இதுக்கு அடுத்ததா காஸ்பியன் சி மான்ஸ்டர்ங்கிற இந்த விமானத்தையும் சோவியத் யூனியன் தான் உருவாக்கி இருக்காங்க. இதுதான் இப்ப வரைக்கும் உருவாக்குன தண்ணில போற விமானங்கள்லயே மிகப்பெரிய விமானம். 1960லயே ரஷ்யா இந்த விமானத்தை உருவாக்கி இருக்காங்க. அந்த டைம்ல இவ்வளவு பெரிய தண்ணில போற ராட்சச விமானத்தை யாருமே பார்த்தது இல்லங்கிறதுனால தான் இதுக்கு சி மான்ஸ்டர்னே பேர் வச்சிருந்திருக்காங்க. நம்ம கடைசியா பார்க்க போறது கோலியோப்டரே. இந்த விமானம் முழுமையா பயன்பாட்டுக்கு வரதுக்கு முன்னாடியே ஃபெயிலியர் ஆயிடுச்சு. இதுல 4 மாடல்கள்ல விமானங்களை உருவாக்குனாங்க. ஆனா டெஸ்டிங் ஸ்டேஜ்லயே இது நிறைய விபத்துகளை சந்திச்சதுனால இது பயன்பாட்டுக்கு வரவே இல்ல. இப்ப இலான் மஸ்க் ஸ்பேஸ் எக்ஸ் ராக்கெட்டோட லேண்டிங் மெத்தட் எல்லாம் இதுல இருந்து இன்ஸ்பயர் ஆகி உருவாக்குனதுதான். 1957லயே வெர்டிகலா டேக் ஆஃப் லேண்டிங்கும் ஆகுற மாதிரியான விமானங்களை உருவாக்கணும்னு இந்த விமானங்களை உருவாக்க முயற்சி பண்ணிருக்காங்க. ஆனா அப்ப இருந்த டெக்னாலஜிகளை வச்சு இந்த விமானங்களை முழுமையா உருவாக்க முடியாமலேயே போயிருக்கு. ஓகே வியூவர்ஸ், உங்க யாருக்கெல்லாம் முதல் முறையா விமானத்துல பயணம் பண்ணும்போது பயமா இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.